முதலில் திருகோணமலை பற்றி கவிஞர் தில்லைநாதன் பவித்திரன். அலையாடும் அன்னைமண் அழகு திருகோணமலையான தலைநகரை மாண்புமிகு சிறப்பியல்பை திருமலை நகராட்சி உறுப்பினர் கவிஞர் பவித்திரன் கவிச்சுளையாக தரவுள்ளார். அன்போடு அழைக்கின்றேன். தனித்தனி முக்கணி பிழிந்து வடித்து ஒன்றாக கட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்தே தனித்த நறுந்தையின் பெய்த பசும்பாலும் தெங்கின் தனிப்பாலும் சேர்த்து இனித்த நறுனை அளந்தே இளஞ்சூட்டில் இறக்கி எடுத்த சுவை கட்டியிலும் இனித்து எத்திக்கும் புகழ் மணக்கும் இலக்கிய அரங்குகளில் எழில் நடனம் புரிகின்ற தமிழன்னைக்கு என் முதல் வணக்கம். எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ்த்தாயே, எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ்த்தாயே. மானோடும் தெருவெல்லாம் தேனோடும் தமிழெடுத்து, மானோடும் தெருவெல்லாம் தேனோடும் தமிழெடுத்து மாமலை அமர்ந்த என் கோணைநாதன் தாள் கொடுத்தேன், மாமலை அமர்ந்த என் கோணைநாதன் தாள் கொடுத்தேன். வேங்கை காற்றினிலே வேளத்தமிழ் கொண்டு வந்தோம், வேங்கை காற்றினிலே வேளத்தமிழ் கொண்டு வந்தோம். ஈழத் தலைநகரில் இன்தமிழால் ஒன்றிணைந்தோம், ஈழத் தலைநகரில் இன்தமிழால் ஒன்றிணைந்தோம். போகட்டுமென்று இனி பொறுத்தது போதுமன்றே, போகட்டுமென்று இனி பொறுத்தது போதுமன்றே. ஈழத்தாயை ஏற்றமுறப்பாட வந்தோம், நாங்கள் ஈழத்தாயை ஏற்றமுறப்பாட வந்தோம். ஒரு கிரகம் தெரிந்தாலே உன்னதமாகும் என்பர், ஒரு கிரகம் தெரிந்தாலே உன்னதமாகும் என்பர். 9 கிரகங்கள் ஒன்று சேர்ந்தோம் ஒரு தேசம் அடைவதற்காய். ஒன்புகள் கவிஞர்களே ஒற்றை தலைமையே ஒரு வணக்கம் உரைத்தேன் திருவணக்கம் அதுவே. புத்தரிசி இட்டு புதுப்பொங்கல் இடும்போது நல்லரசி தமிழுமங்கள் நாவினால் வந்து நயமூட்டும். நீங்கள் புத்தரிசி இட்டு புதுப்பொங்கல் இடும்போது நல்லரசி தமிழும் நாவினால் வந்து நயமூட்டும். எவன் வந்து தடுத்தாலும் எதிரில்லா சிவன் தொலைக்காட்சியில் நாளை ஈழப்பண் கேட்கும், நாளை ஈழப்பண் கேட்கும். என் உயிர் தமிழினமே இதய தட்டினிலே என் தமிழை அள்ளி எழிலான வணக்கமுடன் என் கவியை தொடர்கின்றேன், எழிலான வணக்கமுடன் என் கவியை தொடர்கின்றேன். எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ்த்தாயே, எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ்த்தாயே. மூத்த குடியின் முழு வரலாறும் மூண்டு கிடக்குமிடம், நாற்றிசை மக்களும் நாளெல்லாம் போற்றுமிடம், நாற்றிசை மக்களும் நாளெல்லாம் போற்றுமிடம். வாசுகியும் வாயுவும் வம்பிளக்க கைலாயம் திரிந்து தட்சிண கைலாயமான இடம். ஓடு உடைத்த மச்சமா அவதாரத்தின் ஒரு துண்டு வந்து மச்சேந்திரியமான இடம், ஓடு உடைத்த மச்சமா அவதாரத்தின் ஒரு துண்டு வந்து மச்சேந்திரியமான இடம். மனு மன்னர் வழிவந்தோர் வகுத்த எங்கள் கோணேஸ்வரம். கார்வரை நிறத்திலே காம்பிலே குறிஞ்சியாட, கார்வரை நிறத்திலே காம்பிலே குறிஞ்சியாட தோல் புலி உடுத்த எங்கள் தோடுடைய செவியன், தோல் புலி உடுத்த எங்கள் தோடுடைய செவியன். ஆரியன் வரமுதலே அமைத்த தலம் கோணேஸ்வரம் என்று உறக்கச் சொல்வோம், என்று உறக்கச் சொல்வோம். கடலலைகள் தாளாட்ட மாவலி வந்து வளம் சேர்க்க எங்கள் ராவணனார் இயற்றிய எழிலான திருகோணமலை என்றே இடித்துரைப்போம். ஈழமே எங்கள் உயிரே தமிழரின் மூலமும் நீ அன்றோ, ஈழமே எங்கள் உயிரே தமிழரின் மூலமும் நீ அன்றோ. மூவேந்தர் வீரமும் முறையாய் அமைந்தாங்கு, மூவேந்தர் வீரமும் முறையாய் அமைந்தாங்கு முழு மதி முகமுடைய தலைவன் படை நடத்த முகிழ்ந்தாய் முகிழ்ந்தாய் அம்மானி. ஏற்றிய கொடிகளெல்லாம் எமது நிலமாய், ஏற்றிய கொடிகளெல்லாம் எமது நிலமாய் சாற்றியே தமிழ் வளர்த்தோம், ஊட்டியே தமிழுணர்வை கூட்டியே உரிமை கேட்டோம். நாற்றிசை நாடுகளும் நா பிளந்து உனை நோக்க நீ ஆக்கிய கதைகளெல்லாம் அந்தோ அந்தோ பெரிதன்றோ, நீ ஆக்கிய கதைகளெல்லாம் அந்தோ அந்தோ பெரிதன்றோ. வார்த்த கொள்கையிலே வளம் பெருக்க வாரி பெருக்கி வயலொடுத்து வன்மை பொன்னாய் வளர்ந்ததாயே எங்கள் உயிர் நீயே. தாகமடங்காமல் தவிக்கின்றோம் என்றும், நாங்கள் தாகமடங்காமல் தவிக்கின்றோம் என்றும் தாயகம் நீ என்றே உரைக்கின்றோம் என்றும். தேசாந்தரம் சென்றாலும் தேசமே சுமக்கின்றோம், தேகமே அழிந்தாலும் பொன்னகம் மீட்போம், தேகமே அழிந்தாலும் பொன்னகம் மீட்போம்.
அன்று தெவிட்டாத தமிழை அரியணையில் காப்போம். அன்று தெவிட்டாத தமிழை அரியணையில் காப்போம். வல்ல தலைவன் வந்து மணிமுடி தரித்த பின்னர், சன்னதமாய் சமத்துவமும் சமஷ்டியும் பெற்ற பின்னர், எண்ணிலா கலைகளோங்கும் என் தமிழ் தரணியாலும் கரிகாலன் கனவில் கார்த்திகை பூக்கள் பூக்கும். சிவப்பும் மஞ்சளுமாய் தேசியத்தில் நிறங்களூறும் பொன்வாகை மரத்தடியில் பொது உடைமை நிழல் விரிக்கும். பொன்வாகை மரத்தடியில் பொது உடைமை நிழல் விரிக்கும். செண்பகம் நாளும் சிலிர்த்து நீரகற்றும் கிளித்தட்டில் உலகக்கோப்பை ஈழநாடு பெற்று மீளும். கிளித்தட்டில் உலகக்கோப்பை ஈழநாடு பெற்று மீளும். எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ்த்தாயே, எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ்த்தாயே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். திருகோணமலை நிலையை கவிதையதின் வரியாலே வார்த்தெடுத்தார் கவிஞர் பவித்திரன். நன்றிகள் அவர்களுக்கு.